ஹாய் ஹலோ. நாம் இப்போ பார்க்க போகிறது ஆக்டிவா பைக்கில் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் எப்படி பண்ணுறதுன்ட்டு நம்ம சிம்பிளாக பார்த்துட்டோம். அதோட டைட்டிலில் போட்ட மாதிரி 450 ரூபா எப்படி சேவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோட குட்டியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் ஸ்டோரி கூட நம்மளோட ட்ராவல் ஆகிட்டு வரும். என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 5 லிட்டர் ஆயில் கேனோட ஆஃப் மாடலில் கட் பண்ணி எனக்கு தேவைப்படுமேனு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதை தான் பாட்டத்தில் இப்போ வச்சு நம்ம ஆயில் பிடிக்க போகிறோம். நாம் இப்போ கழட்ட வேண்டிய ஒரே போல்ட்டு இன்ஜின் ட்ரைனேஜ் நெட்டை தான் நம்ம கழட்ட போகிறோம். இந்த கழட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதுதான் அந்த நெட்டு. 17 ஸ்பேனர் போட்டு கழட்டினீங்கன்னா அழகாக கழட்டுறோம். போல்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு ஆயிலை வடிகட்டிடணும். அது அழகாக வடிகட்டி முடிஞ்சோடனே ஒரு சொட்டு இல்லாமல் வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு அதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சிடலாம். வடிகட்டி முடிஞ்சோடனே மறக்காமல் கழட்டின போல்ட்டை டைட் பண்ணிடணும். இப்போது உங்கள் டயத்தையும் மணியையும் எப்படி இந்த விஷயத்தில் சேவ் பண்ண முடியும்? இதுவே நீங்கள் வந்துட்டு 2 வீலர் ஒர்க் ஷாப்பில் போயிட்டு விட்டிங்கன்னா 30 ருபீஸ் தான் மாற்றி கொடுத்துருவாங்க அழகாக. இப்போ நம்ம எத்தனை பேர் இந்த பழைய ஆயிலை ரிட்டன் வாங்கிட்டு வருவோம்? இதை யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்கள் உதாரணத்துக்கு நாம் நினச்ச பிராண்டையும், பிராண்டு பேர் சொல்லலாம் விரும்பலை, நாம் நினச்ச பிராண்டையும் நம்ம வச்சுருக்கிற பட்ஜெட்டையும் இதை வச்சுக்கிட்டு நாம் மாற்றிக்கிட்டு ஃப்ரீயாக மாற்றிக்கிட்டு எத்தனை பேர் வீட்டுக்கு ரிட்டன் இந்த பழைய ஆயிலை வாங்கிட்டு வர போகிறோம்? வாங்கிறதுக்கு கூச்சப்பட்டுக்கிட்டு நாம் வந்துடுவோம். ஆனால் இதுவே வந்துட்டு ஒரு பஸ்ஸில் போய் ஏறுறோம், டிக்கெட் எடுக்கிறோம், பேலன்ஸ் கொடுக்கலனாக்கா நம்ம என்ன பாடுபடுறோம் அந்த பேலன்ஸை வாங்குறதுக்கு. எந்த ஊர் போன? கரையாம்பட்டி சார். கரையாம்பட்டியா? இந்தா சார், பாக்கி 250 வரும்போது தர்றேன். வா, டிக்கெட் டிக்கெட் டிக்கெட். இதுக்கு வேற போராடணுமா? அடுத்த டிக்கெட் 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 கேட்டு வாங்க சார். அந்த பேலன்ஸ் தர்றேன். இந்தமாரி கேட்டு வாங்குவீங்கள்ல, அதுமாரி இந்த பழைய ஆயிலை நீங்கள் கேட்டு வாங்குவீங்களா? கூச்சப்படுவீங்கள? அதுக்காக தான் நீங்கள் வீட்டில் சேஞ்ச் பண்ணால் இந்த பழைய ஆயில் உங்களுக்கு மிச்சமாகும்ல. இந்த ஆயிலை வச்சு பிரேக்குக்கு, பைக்கில் உள்ள பிரேக்குக்கு அந்த டஸ்ட்டை ஃப்ரீ பண்ணுறதுக்கு லூப்ரிகண்ட்டாக யூஸ் பண்ணலாம். பழைய இரும்பு கேட்டாக இருந்தால் அதை துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இதை வார்னிஷ் மாதிரி யூஸ் பண்ணலாம். பீரோலுக்கு அந்த 2 கால் இருக்குமே, இரும்பு பீரோவில் இருந்ததுன்னா அந்த காலுக்கு 2 காலுக்கும் யூஸ் பண்ணலாம். வீணாக போயிட்டுனாக்கா நீங்கள் போயிட்டு 400 450 ரூபாயில் அந்த கவர் வாங்க தேவையில்லை. அந்த ஸ்டாண்டு அது தேவை கிடையாதுல்ல. இப்படி பல விஷயத்துக்கு அது யூஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன தூக்கி போட்டிங்கனாக்கா அது குப்பைக்காரம் பொறுக்கிட்டு போயிடுவான், அது அப்படியே காசாகும். இல்லை மெக்கானிக் ஷெட்டில் கொடுத்தீங்கன்னாக்கா அவங்க ரீஃபண்ட் ஆயில் பண்ணுறவங்களுக்கு, ரீஒர்க் பண்ணுறவங்களுக்கு அவங்க சேல்ஸ் பண்ணிவிடுவாங்க, அது காசாகிடும். வாட் எவர் எது பண்ணாலுமே அதை வந்து பழைய ஆயிலை வந்து காசாக மாற்றுறதுக்கு நிறைய ஒர்க்கிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? நாம் தான் அது வேஸ்ட் ஆயில், இதை எப்படி நம்ம வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறது அப்படி இப்படின்னு யோசிச்சுருவோம். சரி, ஓகே, நம்ம பொருள் வாங்கணும், அந்த கேனு கூட நம்மளுக்கு சொந்தமான கேனு தான், அதுலேயே ஊற்றி கூட நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். யார் பண்ணுற அந்த காலத்தில்? பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் இது பெஸ்ட் ஐடியா. வீட்டில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஒர்க்கு, வீட்டில் நீங்கள் அந்த போல்ட்டை கட்டினீங்களா, சேஞ்ச் பண்ணிக்கலாம், இந்த ஆயிலு யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். தட்ஸ் ஆல். சிம்பிள் மெத்தட் இது. எப்போவுமே ஓல்ட் இஸ் கோல்டுங்க. நாம் ஒரு 100 ருபீஸ் 50 ருபீஸ் அப்படி சேவ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறது, மார்க்கெட்டிங் போயிட்டு விசாரிப்போம் இல்லையா? குவான்டிட்டி நல்லா இருக்கணும், 2வது ஆயிலோட விஸ்காசிட்டி நல்லா இருக்கணும், நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாரி இருக்கணும், இப்படிலாம் நம்ம யோசிப்போம் இல்லையா? ஓகே, பெட்ரோல் பங்கில் போய் மாற்ற போகிறீங்களா, அவங்க வச்சுருக்கிற பிராண்டை தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகும். ஒரு சில பிராண்டு தான் வச்சுருப்பாங்க, ஒரு 4-5 பிராண்டு தான் மட்டும்தான் வச்சுருப்பாங்க, அதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆகும். ஃப்ரீ, சேஞ்ச் பண்ணுறது ஃப்ரீ. ஓகே, நம்ம நினச்சிருக்கிற பிராண்டு கிடைக்காது, இல்லை பட்ஜெட்டுக்கு தகுந்த மாரி இருக்காது, அமையாது. சரி,
ஒரு நம்மளே வாங்குவோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் போனோம்னா அவன் சேல்ஸ் மட்டும் தான் பண்ணுவான், மாற்றி கொடுக்க மாட்டான். நம்ம கிடைக்கிற பிராண்டு கிடைக்கும். யார் மாற்றுவா? சரி ரைட்டு. மெக்கானிக் ஷெட்டுக்கு போனோம்னா அதேமாரி தான். அவங்க வந்து ஒரு சில பிராண்டு தான் வச்சுருப்பாங்க, மாற்றி கொடுப்பாங்க, ஃப்ரீயாக மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம நினச்ச விஷயங்கள் அங்கே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவாக இருக்கும். அப்படிங்கும்போது வாங்கினோமா, வந்தோமா, வீட்டில் மாற்றினோமா அப்படின்ட்டு போய்டும் இல்லையா? எல்லாருமே இப்படி நினைப்பாங்க அப்படின்ட்டு நான் எதிர்பார்க்கல. சப்போஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு 10% சரி மணி சேவிங் பண்ணுறதுக்கு அட்டன் பண்ணுமே அப்படின்ட்டாவது மாறுவாங்க இல்லையா? அதுக்காக வேணாக்கா ஒரு சோஷியல் இதுவாக இருக்குமே அப்படின்னு தான் அந்த வீடியோ அப்டேட் பண்ணேன். தேங்க்யூ. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே சின்ன சின்ன விஷயங்களில் எப்படி மணி சேவ் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நான் செலக்ட் பண்ணி போட்டுட்ருக்கேன். எல்லாருமே கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிறோம், அதை எப்படி கொஞ்சமாவது சேவ் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் ட்ரை பண்ணி போடுறேன். இப்போது ஆயில் ஃபில் பண்ணியாச்சு, டைட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கீழெல்லாம் ஏதாவது சொட்டியிருக்கா, என்ன பண்ணுது, லீக் ஆகுதா அப்படின்ட்டு ஓவராலாக செக் பண்ணிக்கிறது நல்லது. ஓகே, வண்டி இப்போ ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இங்கே பாருங்கள், போல்ட்டெல்லாம் டைட் பண்ணியாச்சு. ஒழுகுதான்னு தடவி பார்த்துக்கணும். ஒரு லீக்கேஜ் இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். லீக்கேஜ் இல்லைனாக்கா அவ்வளோதான், நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு அர்த்தம். ஆயில் சேஞ்ச் பண்ணியாச்சு, அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.